நான் ரீசெண்ட் டைம்ல பார்த்ததுலேயே ரொம்ப அழகான ஒரு ரொமான்டிக் படத்தை பத்தி தான் பேச வந்திருக்கேன். இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ஒரு சூப்பரா இருந்ததுங்க. கேட்கும்போதே டிஃப்ரெண்டா இருந்தது. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட 18வது பிறந்த நாள் நான் வந்து செலிப்ரேட் பண்ணிருக்கேன். திடீர்னு ஃபியூச்சர் செல்ஃப்ல இருந்து ஒருத்தங்க வந்து எனக்கு வந்து நிறைய அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. உன் வயசுல நான் இந்த தப்பெல்லாம் பண்ணேன், அம்மா அப்பா கிட்ட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, ஒரு பையனை நான் வந்து பழகிட்டு இருந்தேன், அவன் பேர் சேடு, அவன் கூட மட்டும் பேசுறாதன்னு சொல்லிட்டு ஃபியூச்சர் செல்ஃப்கே போயிடுறாங்க. அண்ட் என்னோட எங்கர் செல்ஃப் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் ஃபியூச்சர் செல்ஃப்க்கு அவகிட்ட நம்பர் வாங்கிட்டு அவள்கிட்டயே பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு. அண்ட் ஃபியூச்சர் செல்ஃப் சொன்ன மாதிரியே சேட் அப்படிங்கிற ஒரு பையன் வரான். அந்த பையனை இவ அவாய்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு இன்ட் கொடுத்துருப்பா. ஆனா இந்த எங்க செல்ஃப்னால பண்ணவே முடியாது. திடீர்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு லவ் ஆகுது. ஃபியூச்சர் செல்ஃப் எதனால இந்த பையனை அவாய்ட் பண்ண சொன்னாங்கிறதையும், இந்த பொண்ணால ஏன் அவாய்ட் பண்ண முடியலங்கிறதையும் செம்ம அழகா காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பேரு மை ஓல்ட் ஆஸ். ஸோ இந்த படம் வந்து எந்த ஓடிடில இருக்கு அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். ஒரு அழகான ஒரு காதல் கதை வந்து இந்த படத்தை நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாம பாருங்க.